ஒரு ஆறுன கூட அடிக்காமல் அப்படியே வரான். வேறு லெவலி. பொறுமையாக நின்னே போயிடலாங்க. நம்ம ஹாய் டிஎஃப் ஸ்குவாட், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வெல்கம் பேக் டு மை சேனல். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் எங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஹேர் கட் பண்ணலாம் தாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நாள் முன்னாடி ஆக்சிடென்ட் ஆச்சுன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரியும். நம்ம என்னுடைய சப்ஸ்கிரைபர் டிஎஃப் ஸ்குவாடு வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே தெரியும். சரி, ஓகே, முடியெல்லாம் பார்த்திங்கன்னா அதிகமாக வளர்ந்துச்சு. அதனால் போயிட்டு அண்ணன் கடையில் போய் ஹேர் கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க போயிட்டுருக்கேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பைக் ரைடு பண்ணுறேன். ஒரு நல்ல ஃபீலாக இருக்குது, செம்மையாக இருக்குங்க. ஒரு 1 வீக் அப்புறம் வந்து கேரளாவுக்கு வந்து ரைடு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இருக்கேன். பட் ஆனால் அங்கே வந்து பார்த்திங்கன்னா நான் உங்கள்கிட்ட இதை பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ வந்து போட்டேங்க. கமெண்ட் பாக்ஸில் கொஞ்சம் பேர் வந்து கமெண்ட் பண்ணிங்க. என்னன்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ப்ரோ கேரளா ரைட்லாம் போனால் ஃபைன் போடுறாங்களாமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணிங்க. அதுக்கான வீடியோ தான் இது. புதுசாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லைக்கன் தட்டி விட்டுங்க. கேரளா ரைடுலாம் போனால் கண்டிப்பாக ஃபைன் போடுவாங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து ரூல்ஸ்லாம் நிறைய இருக்குது. அந்த ரூல்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்றா நான் எப்படின்னு சொல்கிறேன். பட் நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறேன். இதுக்கு மேலே என்ன ரூல்ஸ் இருந்தால் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கேரளா யாருனா போயிட்டு வந்தவங்க இல்லை வந்து கேரளாவில் இருக்கவங்க அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கேரளாவில் போனீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஊர்லாம் அதை சுற்றுவீங்களே, ஊரில் என்ட்ரி ஆகி எல்லா பிளேஸுக்கும் சிட்டியில் சுற்றும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஒரு 50 to 60 அந்த கிலோமீட்டர் தாங்க க்ரூஸ் பண்ணி போகணுமா. எப்படி சொல்கிறதுனா, நீங்கள் 50-60க்குள்ளே தாங்க போகணும். அதுக்கு மேலே வந்து த்ராட்டல் குத்து லைட்டாக முறுக்குனா கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டிப்பீங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நீங்கள் 55 கூட போகலாம். 55 to 50 அதில் வந்து மெயின்டைன் பண்ணிங்க. 60லே போனோம் அப்படின்லாம் இல்லை. 60ல் போனீங்கன்னா நீங்கள் லைட்டாக த்ராட்டல் குத்த உடனே லைட்டாக ஏறிடும். அதனால் அது மெஷர் பண்ணி கூட உங்களுக்கு ஃபைன் அனுப்புறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, சிசிடிவி கேமரா. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹைவேலாம் அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஹைவே இருக்குது. அந்த ஹைவேலாம் போனோம்னா 60 to 70 அவ்வளோதாங்க போனோமா. 80, 60, 70 அவ்வளோதாங்க போனோமா. அதுக்கு மேலே நீங்கள் வந்து த்ராட்டல் பண்ணி முறுக்குனீங்கன்னா அப்புறம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபைன் விழுமா. அப்புறம் இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த வீலி அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா த்ராட்டல் கொடுக்குறது இதெல்லாம் வந்து போலீஸ் முன்னாடிலாம் பண்ணிங்கன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா பைக் சீஸ் பண்ணுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வேறு ஏதோ சொல்லியிருக்காங்க. பட் நான் எனக்கு தெரிஞ்சு பார்த்திங்கன்னா இவ்வளோ தாங்க. பைக் வந்து பார்த்திங்கன்னா ஃபைன்லாம் அதிகமாக போடுவாங்களாம் கேரளாவில். கேரளா ரைடு போகிறவங்களாம் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பார்த்துப்போங்க டிஎஃப்ஸ் கூட. நீங்கள் ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னா கேரளா ரைடு போயிட்டு நீங்கள் வந்து அங்கே நீங்கள் எடுத்துன்னு போகிற அமௌண்ட்டே ஒரு 5000 இருக்கும், இல்லை 6000 இருக்கும். அதிலே வந்து 3000, 4000 வந்து நீங்கள் ஃபைனை கட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு அங்கே எப்படி சொல்கிறதுனா உங்களுக்கு அந்த என்ஜாய்மெண்ட்டு போயிடும், எல்லாமே போயிடும். அதனால தாங்க இந்த வீடியோ போட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வீடியோவாக தான் இருக்கும். நான் சும்மா பைக் எடுத்துகிட்டு வெளியே வந்தேன். அதனால தாங்க நம்ம வந்து பார்த்திங்கன்னா 20K ரீச் ஆக போகிறோம். 20K ரீச் ஆகிட்டோன்னா ஒரு லைவ் போடுறேன். கண்டிப்பாக வந்து நான் லைவ் போடுவேன். இன்னும் 3 or 2 days வந்து பார்த்திங்கன்னா 20K ரீச் ஆகிடும்னு நினைக்கிறேன். ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கே கொஞ்சம் வந்துட்டாங்க, பார்த்துருவோங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா 20K அடிச்சுட்டு ஒரு லைவ் போட்டு 100Kக்கு இன்னும்னாக்கா 80K தாங்க இருக்குது. எவ்வளோ ஒரு பெரிய விஷயமா நம்ம வந்து பார்த்திங்கன்னா தரமான சம்பவம் செய்கிறோம். சரி, ஓகேங்க. பைத்தியக்காரப்பா இல்லையா, ஒரு ஆறுன கூட அடிக்காமல் அப்படியே வரான். எத்துன்னு வந்தாங்கன்னா விட்டானா என்ன பண்ணுறதுனே தெரில. இந்த மாதிரி தாங்க ஓட்டுறானுங்க. அதனால தாங்க நானே கீழே விழுந்தேன். எதுவுமே சொல்லலை பாருங்கள். அப்படியே வந்து வண்டி ஸ்ட்ரெயிட்டாக மேலே ஏற்றுறான். இந்நேரம் நான் அவன் மேலே மோதி இருந்தேன்னா இப்போ தாங்க ஆக்சிடென்ட் ஆகி இப்போ தாங்க நல்லா ஆனேன். இவர் பாருங்கள் ஏதோ ட்ரை பண்ணுறாரு. எல்லாம் ஒரு இதுவாக இருக்காங்க, ஒரு சேஃப்டியே பார்க்க மாட்றாங்க. அவனாவது பரவாயில்ல, வேனில் வரான், நான் பைக்கில் வரேன். எனக்கு தானே அடி அதிகமாக போடும். சிட்டி உள்ள ஓட்டும் போது ரொம்ப ஸ்லோவாக தாங்க போனோம். ரொம்ப ஓவராக த்ராட்டல் குத்து முன்னாடி போனோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சடனாக யாருனா குறுக்கில் வருவாங்க. இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அது பாருங்க, மாடு பாருங்கள், சூப்பரி, வேறு லெவலி. பொறுமையாக நின்னே போயிடலாங்க. நம்ம வந்து டர்ன் அடிச்சு திருப்பி எடுத்துகிட்டு போனோம்லாம் பார்த்தோன்னா கீழே தான் விழுந்துருக்கணும். மண் சாப்பிட்டு அப்புறம் எவங்க அந்த வழியில் அனுபவிக்கிறது.
கடை வந்துடுச்சு. சரி ஓகேங்க, ஹேர் கட் பண்ணிட்டு வந்து உங்களுக்கு விலாக் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா கைஸ் ஹேர் கட் பார்த்தீங்கன்னா பண்ணியாச்சு. எந்த கடையில் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் கடை தாங்க. வரும்போது சொல்லிட்டு வந்துடலாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா டேட்டோவும் போடுறாங்க, அப்புறம் வந்து ஹேர் கட்டும் பண்ணுறாங்க. நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா காஞ்சிபுரத்தில் இந்த பிளேஸ் தெரியாது. கடை நேம் வந்து பார்த்திங்கன்னா SU டேட்டோ ஸ்டூடியோ சலூன் ஷாப் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். நம்ம அண்ணன் கடை தான். மறக்காமல் வந்து இங்கே ஹேர் கட் பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோ போடுறேன், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வந்து பாருங்கள். நம்மளுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக பண்ணுவாங்க. வாங்க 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 சார், வாங்க சார். முன்னாடி பார்க்காம கூட வரத்த அவங்க பாட்டு. காய்ஸ் ஈவினிங் டைமு ரைட் பண்ணுறதுக்கே செமையாக இருக்குங்க. நம்ம டாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கீழே விழுந்தது வந்து டேமேஜ் ஆகிருக்கான் போல். ஒரு மாதிரி லெஃப்ட் சைடே அப்படியே இழுத்துட்டு போகிற மாதிரியே ஃபீல் ஆகுதுங்க. ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு தாங்க கீழே விழுந்தேன். கீழே விழுந்துட்டு தேய்ச்சிட்டு போனது வந்து பார்த்திங்கன்னா எந்த சைடு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு தாங்க. வண்டி வேறு அடிக்கடி ஆஃப் ஆகுது, என்ன ப்ராப்ளம்னே தெரியல. எடுத்துகிட்டு போயிட்டு ஃபஸ்ட்டு ஒன்று சர்வீஸ் வேறு விடணும். கடுப்பாக இருக்குங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது வரைக்கும் நான் ஒரு வாட்டி கூட இவனை கீழே போட்டதே இல்லைங்க. எல்லாம் நம்ம நேரம் என்னங்க பண்ணுறது, போயிட்டு கீழே வேணும் அப்படின்ட்டு இருந்தால் என்ன பண்ண முடியும். காய்ஸ் அந்த சன்செட் பார்த்தீங்க எப்படி இருக்குது, செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குல்ல, வேறு லெவலில் இருக்குது காய்ஸ். சன்செட்டு அழகாக இருக்குங்க. அப்படியே இங்கே இருந்த கிளைமேட்டுக்கும் இந்த சில்லுன்னு இருக்க காற்றுக்கும் செம்மையாக இருக்குது, நல்லா இருக்குங்க. இந்தமாரி பைக் ஓட்டும் போது ஜாலியாக அப்படியே சூப்பராக இருக்குங்க. சரி, புதுசாக வந்தாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம TF ஸ்குவாடில் வந்து ஜாயின் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ கொஞ்சம் போரிங்காக தான் இருக்கும். பட் ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் கொடுத்துருப்பேன், கேரளா ரைட்லாம் போனால் என்னென்ன பண்ணணும்னு சொல்லிட்டு.